ரோடு கன்றாவியாக இருக்குது. பாட் ஹோல்ஸ் அப்படி பாட் ஹோல்ஸு சுத்தமாக முடியல. நம்ம ஒழுங்காக ஓட்டலைன்னா இதுதான். மாசு மணாலி போயிட்டுருக்கோம். தங்கங்களா பாஸில் இருக்கோம் கரெக்டாக. இப்போ பாருங்க செம்மையாக குளிருது. இந்த வேலி பாருங்களேன் எவ்வளோ சூப்பராக இருக்குது. கலராக இருக்குது பாருங்களேன். மலை இந்த சைடு ஸ்னோ, இந்த சைடு ஃபுல்லாக இது கையெல்லாம் அப்படியே ஃப்ரீஸாக இருக்குங்க பயங்கரமாக. ஏதாவது நல்ல இடம் இருந்தால் காட்டுறேன் மாசு. ஓகேவா? 360 நிறைய போட்டிருக்கேன், காட்டுறேன். இந்த பாருங்கள் நம்ம தங்கலங்களா ரீச் ஆகிட்டோம். வேறு லெவலில் இருக்குது பாருங்கள். டெரெயின் அப்படியே செம்மையாக இருக்குல்ல. தங்கலங்களா டாப் அங்கே இருக்குது. மாசு சர்ச்சுக்கு வந்து இன்னும் 150 கிலோமீட்டர்ஸ் இருக்குது. கீழே வந்து வாரிட்டேன் ஒரு வாட்டி பேலன்ஸ் இல்லாமல். பயங்கர சேலஞ்சிங்காக இருக்குது. ஃபுல்லாக ஐஸாக இருக்குது ரோடு ஃபுல்லாக. இதை பாருங்க ரோடு ஃபுல்லாக ஐஸாக இருக்குது. ஸோ அப்படியே பொறுமையாக போயிட்டுருக்கேன். பின்னாடி பசங்க பின்னாடி வந்துட்டுருக்காங்க. மாசு கரெக்டாக பேங்க் ரீச் ஆகிருக்கோம். மேகி பிரெட் ஆம்லெட் இந்த கடையில் சூப்பராக இருக்குது. சாந்தி ரெஸ்டாரண்ட் சூப்பராக இருக்குது. ஸ்டிக்கர் ஒட்டியாச்சு மாசு. அப்படியே கிளம்ப வேண்டியதான். இன்னும் 77 கிலோமீட்டர்ஸ் தான். கவர் பண்ணிட்டு சீக்கிரமாக இருட்டுறதுக்குள்ளே போகிறோம். மாசு இந்த பிரிட்ஜு கொஞ்சம் பாருங்களேன் என்ன கண்டிஷனில் இருக்குது. இதில் வேறு 1 at a டைம்னு போர்டு வேறு. மாசு சர்ச்சுக்கு வந்து இன்னும் ஒரு 40 கிலோமீட்டர் இருக்குது. இங்கே பாருங்க மாசு, இந்த ரோடு வந்து எவ்வளோ மோசமான ரோடுன்றது இதை பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு. பயங்கரமாக குளிருது. மத்தியானமே இப்படி குளிருது. ராத்திரி எப்படி இருக்கும் சுத்தமாக முடியல. ரொம்ப ஸ்லோவாக போயின்னு இருக்கும். ரோடு கன்றாவியாக இருக்குது. பாட் ஹோல்ஸ் அப்படி பாட் ஹோல்ஸு சுத்தமாக முடியல. நம்ம ஒழுங்காக ஓட்டலைன்னா இதுதான். பார்த்துக்கோங்க மாசு. இந்த பாருங்க அந்த ரோடு மலை மேலே சுற்றி இறங்கி அங்கே போகுது. ஆனால் நாங்கள் என்ன பண்ணிட்டோம், நாங்கள் ஆஃப் ரோடு எடுத்துருவோம். அந்த பாருங்க பசங்க வந்துருக்காங்க. மாதம் வண்டி ஆஃப் பண்ணிட்டு அப்படியே ஸ்மூத்தாக அப்படியே ஸ்லோப்பில் அப்படியே இறங்கி வரேன். பட் ஆனால் ஸ்கிட் ஆகுது. தரானு வேறு போ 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 ஸ்லோ மாசு போகலாம் மாசு. இப்போ நாங்கள் என்ன பண்ணியிருக்கோன்னா அந்த மேலேருந்து சுற்றி இறங்கி இங்கே வர்றதுக்கு பதிலாக இந்த சைடு லெஃப்டில் ஆஃப் ரோடு எடுத்து ஃபுல்லாக அப்படியே இறங்கிட்டேன் மாசு. ஹிமாலயன் வச்சுன்னு ஏடிவி வச்சுன்னு வர மாட்டானுங்க. சம்மந்தமே இல்லாமல் தொடையில் கிராம்ப் வருது. ஐயோ முடியலப்பா. இந்த பாருங்க அது மேலே பார்த்தீங்களா ரோடு, அதை ஸ்கிப் பண்ணுறது தான் மாசு இதில் வந்தோம். ஆனால் ஷார்ட்கட் தான், ஆனால் கொஞ்சம் எக்ஸ்ட்ரீமாக ஆஃப் ரோடாக இருக்குது. அந்த ஸ்லோப் தான் கொஞ்சம் சேலஞ்சிங்காக இருந்தது. நான் இறங்கிட்டேன். சூப்பர். வெரி குட் மார்னிங் டு ஆல். பாருங்க இந்த பியூட்டிஃபுல் வில்லேஜ் ஆஃப் சர்ச்சு. சுற்றி ஹிமாலயாஸு, சுற்றி மலை தாங்க. நடுவில் கொஞ்சோண்டு செட்டில்மெண்ட் வில்லேஜ். தலைவன் பாருங்க குளூரில் இருக்காப்புல. சும்மாசே பேருக்கு தான் வந்து பின்னாடி ரூம் இருக்குது. பட் ஆனால் நாங்கள் ஃபுல் அண்ட் ஃபுல் இங்கே தான் இருக்கோம். இப்படி கோஃபி மாசு வெயில் வந்துருக்கு. பட் ஆனால் குளிர் அப்படியே தான் இருக்குது. சர்ச்சு வந்து ஒரு பியூட்டிஃபுல் ஸ்மால் ரிமோட் வில்லேஜ். நம்ம லேலேருந்து வரோம் அப்படின்னா எக்ஸாக்டாக சர்ச்சு வந்து 250 கிலோமீட்டர்ஸில் இருக்குது. நீங்கள் தங்கிட்டு ஸ்டார் கேசிங்லாம் பண்ணிவிட்டு பார்த்துட்டு போனால் அவ்வளோ கிளியராக இருக்கும். இவங்க தான் இந்த பெரிய உள்ளங்கள். இவங்க தான் சே ஹாய் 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 அனி இருக்கோ. ஓகே ஃபுட்டுக்கு வந்து பஞ்சமே இல்லை. ரைஸ் இருக்குது, தால் இருக்குது, பரோட்டா இருக்குது, மேகி இருக்குது, ஆம்லேட் இருக்குது, எல்லாமே இருக்குது. சூப்பராக இருந்தது. அதோட ஹைலைட்டு இது தாங்க, இந்த ஹாட் சிஸ்டம் தான். எப்பயுமே சூடாக இருக்கும். நீங்கள் எவ்வளோ நேரம் வேணால் அதை உட்காந்துருக்கலாம். இது இல்லைன்னா ரொம்ப கஷ்டம். ராத்திரிலாம் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் 2 hours உட்காந்து நார்மல் மோடு போனதுக்கப்புறம் தான் நாங்கள் போனோமே தூங்குறதுக்கு. பாலில் வந்து காஃபி கிடைக்குது. அதுவும் தூக்கி வேற மாதிரி இருந்தது மாசு. செம்மையாக குளிர்ந்து தண்ணியில் கையை வைக்க முடியல சரியா. அதனால் வருங்க கொஞ்சோண்டு சுடு தண்ணி சூடு பண்ணிட்டு இருக்கேன் பாத்ரூம் கொண்டு வரத்துக்கு. ஆனால் 1 hour உட்காந்துருக்கேன். சூடு தான் ஆக மாட்டேங்குது. காலையில் சுடு தண்ணி இருக்குன்னு உங்களுக்கு தெரியல. சுடு தண்ணி எதுக்கு எடுத்துட்டு போகிறோன்னு உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். ஆனால்
ஒரு 1 ஹவராக உட்காந்துருக்கேன். சூடே ஆக மாட்டேங்குது பாருங்க சார், புகையே வர மாட்டேங்குது. உங்களுக்கு வேணுமா சுடு தண்ணி? வேணாமா, பச்சை தண்ணி ஓகேவா? குளிர் மட்டும் நம்ம மேனேஜ் பண்ண தெரிஞ்சுக்கிட்டோன்னு வச்சுக்கோங்களேன், செம்மையாக பண்ணலாம், சூப்பராக பண்ணலாம். உண்மையாகவே ப்ராப்பராக ஸ்லீப்பிங் பேக்கு, ட்ரைவ் பண்ணும்போது ரைடிங் க்ளவுஸு, ஆன்டி ஃபாக் வைசரு, அதுக்கப்புறம் ஃபேஸ் கவர் பண்ணுறதுக்கு ஒரு நல்ல ஒரு மாஸ்க், ப்ராப்பரான ஒரு மாஸ்க். ஆனால் அந்த மாஸ்க் போட்டால் உங்களுக்கு காது வலிக்கக்கூடாது, ஹெல்மெட் டைட்டாக இருக்கக்கூடாது, அது பார்த்துக்கோங்க. இதெல்லாம் காது வலி மாதம், காது போய் மடங்கிருச்சு, இப்படி மடங்கி வந்து மார்வேஷத்தில் இருந்தேன் நான் கொஞ்சம் நேரம். மாசே பியூட்டிஃபுல் சர்ச்சில் வந்து கிளம்ப வேண்டிய நேரம் வந்துச்சு. மணி 10, எல்லாம் லோட் பண்ணியாச்சு 3 பைக்கும். நான் அந்த ரூமை காட்டுறேன். 3% ஸ்டே, ஒரு ஆளுக்கு 150 ரூபா தான் மாதம். ஒரு ஆளுக்கு 150 தான். குவில்ட்டு கம்பளி எல்லாமே அவங்களே கொடுத்துருவாங்க. ஸோ இப்போ வந்து கிளம்பி நேரம் வந்து நம்ம மணாலிக்கு தான் போக போகிறோம். ஓகே, மீதி வந்து விலாகில் கண்டினியூ பண்ணுறேன் மாசே. ஓகே கலாஸ் மாசே. நம்ம பாருங்க ஜிங் பார்க் வந்திருக்கோம். இந்த ரெண்ட் ஆஃப் பர்லாச்சுலா லெப்பட்ஸ். ஆனால் சரியான ஒரு பாசங்க. ஜிங் பார்லேருந்து நம்ம அந்த பர்ஷலா பாஸ் இது போகிற வரைக்கும் வேறு லெவலில் இருக்குது. ஸோ அப்படியே போயிட்டே இருக்கோம். நெக்ஸ்ட்டு வந்து அட்டல் டனல் தான். அட்டல் டனல் ரீச் ஆகிட்டு அப்படியே மணாலி தான். சரியா மாதம்? இங்கே பாருங்களேன், நாங்கள் கிராஸ் பண்ணுறதுல இதாங்க பெரிய பிரிட்ஜு இத்தனை நாளில். இப்போ பாருங்கள் பியூட்டிஃபுல்லாக இருக்கு பாருங்களேன். அந்த வேலிக்கு நடுவில் ஒரு சின்ன வில்லேஜு, அப்படியே பாருங்கள் ஹிமாலயாஸு. இன்னும் கரெக்டாக 100 கிலோமீட்டர் இருக்குது மாசு அட்டல் டனலுக்கு. நேரம் மணாலி இப்படின்னு பிடிக்க போகிறோம். இப்போ பிடிச்சிட்டு அங்கேருந்து கண்டினியூ பண்ணுறோம். ஓகே மாசு, நம்ம கரெக்டாக இப்போது மணாலிக்கு வந்து 58 கிலோமீட்டர்ஸ் தான் இருக்குது. நான் இந்த இடத்த உங்களுக்கு காட்டணும்னு நினச்சேன். இந்த பாருங்கள், சீரியஸ்லி இந்த ட்ரிப்பில் டில் டேட்டு பெஸ்ட்டு வியூ. என்ன இடங்க இது, எப்படி இருக்குது பாருங்க மாசு. சத்தியமாக வேறு லெவலில் இருக்குது, சான்ஸே இல்லைங்க. ஆனால் சீரியஸாக மாசு அட்டல் டனல் கிட்ட வந்துட்டோம். இன்னும் வந்து மேபி ஒரு நிமிஷம், அட்டல் டனல் கிட்ட வந்துட்டோம். இன்னும் கொஞ்சம் தூரம் தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஆனால் நான் ட்ரைவ் பண்ணதுலேயே டில் டேட்டு பெஸ்ட்டு மணாலி. சர்ச்சு டு மணாலி ரூட்டு வேறு மாதிரி இருக்குது. வேறு மாதிரி என்னோடய ஃபீலிங்ஸ் வந்து எக்ஸ்பிரஸ் பண்ணவே முடியல. வேறு மாதிரி இருக்குது. உங்களுக்கு ஒன்று காட்டணும்னு நினச்சேன். இங்கே பாருங்கள் மாசு, ஒரு வாட்டர் ஃபால்ஸ் தெரியுதா? சான்ஸே இல்லைங்க. சரி, அட்டல் டனல் ரீச் ஆகிட்டு நான் பேசுகிறேன்.